இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபேன் வித் ரெகுலேட்டர். ஃபேன் வித் ரெகுலேட்டர் அதுக்கு ஒயரிங் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே மெயின்லேருந்து ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் வருதா? அதை எப்படி கொடுக்குறோன்னா, ஃபஸ்ட்டு ஃபேஸு டேரெக்டாக ரெகுலேட்டருக்கு முன்னாடி ஒரு சுவிட்ச் இருக்கும். ஃபேனுக்கு ஒரு சுவிட்ச் இருக்கும் ரெகுலேட்டருக்கு முன்னாடி. அந்த சுவிட்சோட பாட்டத்தில் 2 பாட்டம் அண்டு டாப்பில் 2 டெர்மினல் இருக்கும். சுவிட்சோட பாட்டத்தில் ஃபேஸை வந்து மெயின்லேருந்து வர ஃபேஸ் வந்து டேரெக்டாக பாட்டத்தில் கொடுத்துட்றீங்க. சுவிட்சோட மேலே வந்து ஒரு டெர்மினல் இருக்கும். அதை எடுத்து டேரெக்டாக ரெகுலேட்டரோட ஒரு இடத்துல கொடுத்துட்றீங்க. ரெகுலேட்டருக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா 2 ஒயர் இருக்கும். அதில் ஒரு எண்டில் கொடுத்துட்றீங்க. ரெகுலேட்டர் இன்னொரு எண்ட் இருக்குல்ல, அது டேரெக்டாக ஃபேனில் ஃபேஸு டெர்மினல் இருக்குல்ல, அதில் கொடுத்துட்றீங்க. அதில் கொடுத்துட்றீங்க. நியூட்ரல் டெர்மினல் இருக்குல்ல, மெயினில் இந்த நியூட்ரல் இருக்குல்ல, அது டேரெக்டாக நீங்கள் ஃபேனில் கொடுத்துட்றீங்க. இப்படி தான் வித் ரெகுலேட்டர் ஃபேன். வித் ஃபேனுக்கு ரெகுலேட்டர் வச்சு ஒயரிங் இப்படி தான் நம்ம பண்ணணும். இது எப்படி ஃபேன் ரெகுலேட்டர் மூலிமா ரெகுலேட்டர் எதுக்கு ஃபேனில் யூஸ் பண்ணுறோம், அதை வந்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்.